அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் கருணக்கிழங்கு மசியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கிழங்குலேயே சிறந்த கிழங்கு எதுன்னு கேட்டால் கருணக்கிழங்கு தாங்க. கருணக்கிழங்கு புளிக்குழம்பு வச்சா புளிக்குழம்புல உள்ள கருணக்கிழங்கை சின்ன பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. ஆனால் கருணக்கிழங்கு நம்ம மசியலாக செஞ்சு கொடுத்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்க ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. கருணக்கிழங்கு மசியல் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம கருணக்கிழங்கு புளிக்குழம்பு வச்சிடலாம். வச்சுட்டு புளிக்குழம்புலேருந்து அந்த கருணக்கிழங்கை குழம்பே இல்லாமல் கருணக்கிழங்கை மாத்திரம் எடுத்து இது மாதிரி வச்சுக்கோங்க. வடைச்சட்டி அடுப்பில் வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க. சிம்மில் வச்சுக்கோங்க. 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுடலாம். கடுகு வெடித்த உடனே கருவேப்பிலை போட்டுருங்க. மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 2 நல்லா சின்ன சின்ன பீஸாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ அதை போட்டுடலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் பச்சை மிளகாய் போட்டுக்குங்க. என் பிள்ளைங்க உலப்பு சாப்பிட மாட்டாங்க, அதனால் நான் பச்சை மிளகாய் போடலை. குழம்புல உள்ள அந்த காரமே போதும் எனக்கு. கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி விடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதங்கின உடனே இந்த ஸ்டேஜுக்கு வந்தோடனே நம்ம தனியாக அரித்து வச்சுருக்கிற கருணக்கிழங்கை இதில் போட்டுடலாம். போட்டு நல்லா கரண்டியாலேயே நல்லா மசிச்சு விடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. நல்லா கிளறி விடுங்க. எலுமிச்சம்பழம் சைஸ் புளியை ஊற வச்சுருக்கேன். அந்த தண்ணியை இப்போ நல்லா ஊற்றிக்கலாம். இல்லாட்டி கருணக்கிழங்கு நாக்கு அரிக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்சம் நேரம் நல்லா கிளறி விடுங்க. தண்ணி வத்துற வரைக்கும் கிளறி விடுங்க. பாருங்கள், இந்த புளி தண்ணிலாம் வற்றி நல்லா இந்த மாதிரி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்மளுக்கு தேவையான கருணக்கிழங்கு மசியல் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.